மே 23 அன்னைக்கு சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கு ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூருக்கு மேட்ச் நடந்தது. அதுல ஆர்சிபி அணி பேட்டிங் பண்ணும்போது 4வது ஓவர்ல ஃபில் சால்ட்ங்கறவர் ஒரு ஷாட் ஆடினாரு. அத பவுண்டரி லைன் கிட்ட இருந்து ஒரு ஃபீல்டர் கேட்ச் பண்ணிட்டாரு. ஆனா அந்த டெலிவரியில ஃபில் சால்ட்டோட இடுப்புக்கு மேல பால் ஃபுல் டாஸ்ல வந்ததனால அது நோ பால் ஆயிடுச்சு. அப்போ அந்த இல்லீகல் டெலிவரியில கேட்ச் பண்ணி ஒரு பேட்ஸ்மேன் அவுட் ஆக்க முடியாது. அதனால ஃபில் சால்ட்டும் அவுட் இல்லன்னு கருத வேண்டியதாயிடுச்சு. முதல்ல எம்சிசி உடைய அன்ஃபேர் பிளே சட்டப்படி ஒரு பால் அந்த ஸ்ட்ரைக்கரோட இடுப்புக்கு மேல ஃபுல் டாஸா வந்தா அது நோ பால் தான். ஆனா அந்த வெயிஸ்ட் ஹைட்னு சொல்லப்படுற அந்த அளவை எப்போ எந்த இடத்துல எடுக்கணுங்கிற விதியும் இருக்கு. அதாவது அந்த ஸ்ட்ரைக்கர் பாப்பிங் கிரீஸ் இருக்கிற இடத்துல இருந்து நிமிர்ந்து நிற்கும் போது அவரோட இடுப்போட உயரம் இவ்வளோன்னு ஒரு வேல்யூ வரும். அதான் இந்த நோ பால் செக் பண்ணும்போது கணக்குல எடுப்பாங்க. ஏற்கனவே மேட்ச் ஆட வர ஒவ்வொரு பிளேயரோட இடுப்போட உயரம் எல்லாத்தையும் முன்கூட்டி அந்த மேட்ச் அதிகாரிங்க உன்னிப்பா அளவு எடுத்து வச்சிருப்பாங்க. அந்த டேட்டாவை தான் இந்த பால் ட்ராக்கிங் டெக்னாலஜி யூஸ் பண்ணும்போது கூட ஃபீட் பண்ணிருப்பாங்க. சரி, இப்போ அந்த ஃபில் சால்ட் பாப்பிங் கிரீஸை விட்டு கொஞ்சம் முன்னாடி வந்து ஆடினாரு. அதை வச்சு கூட வேணும்னு நோ பால் ஆக்கலாமான்னு கேட்டா நிச்சயமா முடியாது. ஏன்னா அந்த பாலோட ட்ரெஜெக்டரி ட்ராக் பண்ணும்போது கூட அந்த பாப்பிங் கிரீஸ்க்கு நிகர அந்த பால் வந்து சேரும்போது அந்த குறிப்பிட்ட பாயிண்ட்ல தான் அந்த பால் எந்த உயரத்துல இருக்குங்கிற அளவை எடுப்பாங்க. அந்த குறிப்பிட்ட டெலிவரியில ட்ரெஜெக்டரி படி பார்க்கும்போது அவர் பாப்பிங் கிரீஸ்ல இருந்து நிமிர்ந்து நின்று ஆடி இருந்தா கூட அந்த டெலிவரி அவரோட இடுப்புக்கு மேலதான் வந்திருக்கும். அந்த அடிப்படையில் தான் அதை நோ பால்னு கருதுனாங்க.